ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துருக்குது டேஸ்ட் வித் அண்ணாச்சி. கார்த்திகை மார்கழி எல்லாம் வருஷம் வருஷம் தாங்க வரும். அதுக்காண்டி சாட்டர்டே சண்டே ஆனால் நம்ம கறி சாப்பிடாமல் இருக்க முடியுமா? ஸோ சாட்டர்டே சண்டே ஆனால் நம்ம சிக்கனோ இல்லை சிக்கன் பிரியாணியோ இல்லை மட்டனோ சாப்பிடாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு கமகமக்கிற சீரக சம்பா அரிசியை வச்சு ஒரு சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது ஹோட்டலில் செய்கிற மாதிரி ஒரு மணத்தோட, அது என்ன பொருளை வச்சு அப்படி மணக்குதுன்னு இன்றைக்கி அந்த ஒரு சீக்ரெட்டை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது எந்த டைமில் அந்த சீக்ரெட்டான பொருளை யூஸ் பண்ணணுங்கிறதையும் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், காஷ்மீரி சில்லி பவுடர், கூடயே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை இந்த சிக்கனோட போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, இந்த கறியோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு இதை ஒரு 1/2 மணி நேரம் வச்சுருங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் பிரியாணியை ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 150 ml கடல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடல் எண்ணெய் தான் எப்போவுமே பிரியாணிக்கு பெஸ்ட். கூடயே 3 டேபிள் ஸ்பூன் நெய், சுத்தமான நெய். இது ரெண்டும் நல்லா சூடானதும் 2 பிரிஞ்சி இலை, ஒரு 2-3 சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 அல்லது 5 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதை போட்டதும் அதை லைட்டாக பொரிஞ்சதும் ஒரு 300 கிராம் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறத்துக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை நீள்வாக்கில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடயே 3 பச்சை மிளகா காரத்துக்கு. இது போதும். ஏற்கனவே நம்ம மிளகாப்பொடி சேர்க்கறதுனால இந்த 3 மிளகா போதும். அது சின்னதாக தான் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வேகிறதுக்காண்டி மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக மசிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1-1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து இதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 1 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியும் புதினாவும் சேர்த்து 1 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடயே 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு 1 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ சிக்கன். 3/4 கிலோ சிக்கனும் 3/4 கிலோ சீரக சம்பா அரிசியும் இன்றைக்கி நான் பயன்படுத்துகிறேன். அதோட அளவு தான் நான் இங்கே சொல்லியிருக்கிறது எல்லாமே. இப்போ கறியை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். கறி நல்லா வெந்து வந்துருச்சு. அதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். 1 பங்கு அரிசிக்கு 1.25 பங்கு தண்ணி சேர்க்குறேன். 1 பங்கு அரிசினா 1.25 பங்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் உங்களுக்கு அந்த சீக்ரெட் சொல்லித்தரேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, சாதிக்காய் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான். கூடையே சாதி பத்திரி, ஒரு சாதி பத்திரியும் ஒரு சாதிக்காவும் பொடி பண்ணி இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. ஆரம்பத்தில் சேர்த்தாலும் அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்காது. இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா அந்த பிரியாணியோட வாசம் வேறு லெவலில் இருக்கும். ஒரு சின்ன துண்டு சாதிக்காய், ஒரு சாதி பத்திரி, ஒரு பூ நல்லா நைஸாக உரலில் போட்டு இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னா பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தேவைப்பட்டது அதனால் சேர்த்துட்டு நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்ச சீரக சம்பாவை 3/4 கிலோவை நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. ஃப்ளேம் ஃபுல்லாக இருக்கட்டும். நல்லா கொதித்து அந்த அரிசி தண்ணியை அப்சார்ப் பண்ணட்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்றிட்டுருக்கு. இந்த டைமில் ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போது நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ தம் போட ஆரம்பிச்சிடலாம். கிட்டத்தட்ட 80% முடிஞ்சது பிரியாணி. நல்லா சமப்படுத்திட்டு மூடியை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு மேலே வெயிட்டும் போட்டுருங்க. சிம்மில் கரெக்டாக 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் இப்போது ஓப்பன் பண்ணிக்கிறேன். சூப்பரான மணத்தோட சீரக சம்பா சிக்கன் பிரியாணி நமக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள் எவ்வளவு பொலப்பொலப்பாக அருமையாக இருக்குன்னு. நல்லா கீழே வரைக்கும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சீங்கன்னா அப்படியே உங்களுக்கும் அதே சுவையோடு கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் இன்னொரு டிஷ்ஷோட திரும்பவும் நான் உங்களை சந்திக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.